MI Motorola எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பாக்ஸ் பீஸோட இருக்கு, எல்லாமே வாரண்டியோட இருக்கு. ஸோ நம்ம வந்து டீலர்ஸ் கூட ப்ரெஃபரன்ஸ் பண்றோம். யார் டீலர்ஸ் வரீங்க, இப்போ வெளியூர்ல இருந்து கேரளா சேலம்ல இருந்து யாரோ வரீங்கன்னா நம்ம உங்களுக்கு கேட்டலாக்ஸ் வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணலாம். டீலர் பிரைஸ் நீங்க ஒரு பல்கா தீங்கன்னா அதுக்கு வேற பிரைஸ். ஸோ இப்போ இது பாத்தீங்கன்னா நாங்க Oppo A15s கஸ்டமர் பிரைஸ் 8800, டீலர் பிரைஸ் வேற இருக்கும். அதோ நீங்க வந்து பல்கா பர்ச்சேஸ் பண்ணுங்க. சிங்கிள் பீஸ் நாங்க டீலர் பிரைஸ்ல கொடுக்கல. ஒரு 10-15 ஃபோன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வேற டீலர் பிரைஸ் பண்ணி தரலாம். அதுவும் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும், கொஞ்சம் ரன்னிங் மாடல் மட்டும் நாங்கள் தர மாட்டோம். ஸோ எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா ஸோ பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரலாம். அதுக்கு ப்ரைஸ் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நம்ம டீம் இருக்கு கார்த்திக்னு, நீங்கள் அவர் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதில் நான் நம்பரெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு போடுறேன், அது நீங்கள் பார்த்துங்க. தென் நம்ம பார்த்தீங்கன்னா Oppo F19 Pro உங்களுக்கு இன்னும் வாரண்டி இருக்குது. ஆகஸ்ட் பர்ச்சேஸ் 21, இன்னும் 6 months கிட்ட வாரண்டி இருக்குது. 15,000 Oppo F9 Pro. ஸோ வித் பில் பாக்ஸ் வாரண்டியோட இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Narzo 30 5G ஃபோன். இது வந்து 18,500 பர்ச்சேஸ், 2 months ஓல்டு. நம்ம 15,500 பண்ணுறோம், டிஸ்கவுண்ட் பண்ணலாம். 14 வரைக்கும் 14,500 வரைக்கும் பண்ணலாம். நாங்கள் Narzo ஃபோன் பாருங்கள் எப்படி இருக்குது. Narzo 30 Pro 5G நீங்கள் கம்பேரிசன் பார்த்துக்கலாம். நம்மளோட OLXல ஆட்ஸ் கூட இருக்கு, நீங்க OLXல கூட கம்பேரிசன் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா 8GB RAM 128GB Narzo 30 Pro பண்ணி 25,000 rupees பாயிண்ட் இருக்கு. இது நாங்க உங்களுக்கு 21 தரோம். நவம்பர் பர்ச்சேஸ் பாத்தீங்கன்னா 4 to 5 months old. செப்டம்பர் பர்ச்சேஸ் 4 to 5 months old. உங்களுக்கு வாரண்டியோட இருக்கு. இன்னைக்கு பிரைஸ் 25, கஸ்டமர் வாங்குனது 29,000 வாங்குனாங்க. ஆன்லைன்ல நீங்க டிஸ்கவுண்ட் போய் பாத்தீங்கன்னா 25,000 rupees. நாங்கள் உங்களுக்கு 21 பண்ணி தரோம். மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் வரைக்கும் 20,000 பண்ணி தரலாம். நீங்கள் உங்ககிட்ட பழைய கூகுள் பிக்சல் எது இருந்தாலும் நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் எடுத்துப்போம். பாருங்கள் கண்டிஷன் பாருங்கள், வித் பில் அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜரோட இருக்கு, ஒரிஜினல் சார்ஜரோட இருக்கும். அண்ட் பில் வந்து PDF இருக்கும். உங்களுக்கு PDF மெயில் அனுப்பிச்சு விட்ருவோம். நம்ம ஷாப்ல இருந்து உங்களுக்கு PDF கொடுத்துருவோம் எவ்வளோ வாங்கினீங்க. அது உங்களுக்கு ஃபியூச்சரில் விற்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். திருப்பி நாங்களே வாங்கிப்போம் பெஸ்ட் ப்ரைஸுக்கு. இது கூகுள் பிக்சல் 4a 64GB வரும் இன்டர்னல். 128GB சாரி 128GB இன்டர்னல் வரும் உங்களுக்கு இதுல. அண்ட் அன்லிமிட்டட் கிளவுட் ஸ்டோரேஜ் இருக்கு. இப்போ நீங்க கூகுள்ல ஒரு பெனிஃபிட் என்னன்னா பாத்தீங்கன்னா நீங்க எந்த போட்டோஸ் எடுத்தீங்கனாலும் கிளவுட்ல வந்து அன்லிமிட்டட் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நீங்க எங்கேயோ டூர் போறீங்கன்னா போட்டோஸ் எல்லாம் எடுக்க நல்லா இருக்கும், ஃபோன் போர்ட்ரேட் எல்லாமே. இது நீங்க கிளவுட்ல அன்லிமிட்டட் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு Z Flip 3 காட்டுறேன். உங்களுக்கு Samsung Galaxy Z Flip 3 5G. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 months old, 95,000 rupees. இன்னைக்கு புதுசு இது Z Flip 3 5G 256GB 3 months old. Foldable display phone. லான்ச் ஆகி 3 months தான், அது 3-4 months. நாம உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு 62 வரைக்கும் பண்ணி தரலாம். பில் இருக்கு, எல்லாமே சார்ஜரோட இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம வந்து Z Fold 1 ஃபோல்டு ஃபோன் கூட நம்ம கிட்ட இருக்கு. இது Fold 1 ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன். இது அப்ராட் ஃபோன், இந்தியாவில் இல்லை, அப்ராட் ஃபோன் 5G. 5G பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இதில் வந்து 4G தான் லான்ச் பண்ணாங்க. இது 5G 512GB இன்டர்னல். இது நம்ம உங்களுக்கு 52,000 பண்ணி தரலாம். அண்ட் நீங்கள் நிறைய பேர் 4 months 5 months கழிச்சு வீடியோ பார்ப்பீங்க. அன்னைக்கு மார்க்கெட் வேற மாதிரி இருக்கும், கம்மியாகும். நீங்கள் அப்புறம் பார்க்கும்போது என்ன இது 52 விற்கிறீங்க, இன்னைக்கு மார்க்கெட் 35. ஸோ இது வந்து நான் ஜஸ்ட் வீடியோ பண்ணுறது வந்து இன்னைக்கு டேட்டோட வீடியோ பண்ணுறேன், அதுதான் இந்த ப்ரைஸ். நீங்கள் 4 months கழிச்சு பார்க்குறீங்கன்னா அது ப்ரைஸ் வீடியோவில் அதே தான் இருக்கும். ஸோ நீங்கள் அன்னைக்கு என்ன வேல்யூஷன் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். நீங்கள் சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் 4 months கழிச்சு பார்க்குறீங்கன்னா அதோட வேல்யூஷன் வேற இருக்கும். மேபி சம் நல்லா கம்மியாகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அன்றைக்கி வந்து 20, 35, 40 கூட இருக்கும். ஸோ நீங்கள் அது நம்ம டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் உங்களுக்கு ஃபுல்லாக ஃபோட்டோஸ் அண்ட் ப்ரைஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம் சாம்சங் S10 Lite. இது சாம்சங் கேலக்ஸி S10 Lite. இதோ 512GB, பட் இது 1 year யூஸ்ட் ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு இது வாரண்டி இருக்கு, ஒன்றும் 3 months வாரண்டி இருக்கு. 8 months ஓல்டு 512GB. உங்களுக்கு இது